Hi guys, நான் உங்கள் முகமது இப்ராஹிம் வண்டிட்டு சேனல் பேசுகிறேன். டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பிரியாணி, சிக்கன் 65 அண்ட் ரைத்தா எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் எனக்கு தோணும். ரியலிஸ்டிக்காக இருக்குது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ ஹாய் காய்ஸ், நான் உங்கள் முகமது இப்ராஹிம் வண்டிட்டு சேனல் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ சண்டே அதுவும் நம்ம பிரியாணி சாப்பிட்லான்னா எப்படி பிரியாணி சாப்பிட்டே ஆகணும். ஸோ அதுக்கு தான் நம்ம இங்கே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ பிளேஸை பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பீங்க. பார்த்திங்கன்னா வந்து ஒரு ட்ரெயின் செட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பிரியாணி ஷாப்னு சொல்லலாம். பட் பிரியாணி ஷாப் சொன்னால் தான் தெரியும், நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒரு அப்படியே ஒரு ட்ரெயின் செட்டப், ஒரு ஆம்பியன்ஸை கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சும்மா வேறு லெவலில் இருக்குது. கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் தம் பிரியாணி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி அண்ட் மட்டன் பிரியாணி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா 120, மட்டன் பிரியாணி பார்த்திங்கன்னா 220. ஸோ சின்ன பசங்க தான் பார்த்தாங்கன்னா சத்தியமாக சொல்லுவாங்க, அம்மா வண்டி நிப்பாட்டுங்க, இங்கே வந்து நாங்கள் பிரியாணி சாப்பிட்ணும். பார்த்தாங்கன்னா அப்படியே நீங்கள் இந்த சைடு போயிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிப்பாட்டி இங்கே வந்து பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே தான் தெரியும் இது வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஷாப்புன்னு சொல்லிட்டு. பட் நம்மளுக்கு சொன்னதான் தெரியும். வேறு லெவலில் இருக்குது கைஸ் ஆம்பியன்ஸு. அண்ட் பிரியாணி எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மறக்காமல் வந்து விருங்கம்பக்கம் சைடு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். டுவர்ட்ஸ் நம்ம வடபழனி தான். வடபழனிலேருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தான். ஸோ இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ மறக்காமல் வந்து பிரியாணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மாதமாக எப்படி பிரியாணி சாப்பிடாமல் இருக்க முடியும், அதான் ஓடி வந்துட்டோம். ஸோ பிரியாணி பார்த்துட்டு பிரியாணி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாங்க அப்படியே பிரியாணி போய்ட்டு ஒரு நாக் அவுட் பண்ணலாம். வாங்க போகலாம். பேர் சொல்லுங்கள். என் பேர் ஸ்ரீகுமார். கடை பேர் மெட்ராஸ் தம் பிரியாணி. நாங்கள் விருகம்பாக்கம் ஜங்ஷனில் இருக்கோம். விருகம்பாக்கம்லேருந்து நீங்கள் வர சொல்ல இங்கே கோயம்பேடு கட்டு இருக்குது. அந்த கட்டில் நீங்கள் இங்கே சென்ட்ரல்லே இங்கே சஞ்சய் காந்தி நகர்லேயே இருக்குது. மெயின் இடம் இது. இந்த ட்ரெயின் செட்டப்பில் உருவாக்கணும்னு சொல்லிட்டு எப்படி இப்போ ஐடியா வந்துச்சு? நாங்கள் வந்து நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே மெட்ராஸில் என்ன இது படி பண்ணலாம், லைக் இந்த கான்செப்ட் வந்து இது மெட்ராஸோட ஒரு சோலோட ஒட்டி இருக்கிற மாதிரி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் நிறைய ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம், லைக் பிளேசஸ் ஆஃப் சென்னை ஆர் ஐடியல்ஸ் ஆஃப் சென்னை அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு தோண சொல்ல சென்ட்ரல்லாம் கொஞ்சம் வெயிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் சென்ட்ரலில் பேஸ் பண்ணி ஒரு ட்ரெயின் செட்டப் பண்ணியிருக்கோம். நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து ஐசிஎஃப்ல ஒர்க் பண்ணிருந்தார். அவர் வந்து பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் மறந்துட்டு கொஞ்சம் என்ன இது ரியலிஸ்டிக்காக இருக்குது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஐசிஎஃப்ல ஒர்க் பண்ணுறாரு அவர். ஐசிஎஃப்னா ட்ரெயின் குட் செய்கிற இடம். அவங்க வேலை செய்கிறவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது, ஒரு புது முயற்சியாக இருக்குது, இனோவேட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து பேசிக்காக 3 ப்ரொவைட் பண்ணுறோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 ஒரு பிளேட்டு. சிக்கன் பிரியாணி வந்து ஹாஃப் பிளேட் கணக்கு வந்து 120 வரும். மட்டன் பிரியாணி வந்து 220 வரும். 65 வந்து 80 ஒரு பிளேட். வேறு எதாவது புதுசாக ஆரம்பிக்கிறாங்க இருக்கீங்களா? இப்போ ஃப்ரைட் ரைஸ் அந்த இல்லை, இப்போ கொஞ்சம் போயிட்டுருக்கு. கொஞ்சம் லாஜிஸ்டிக்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு மேபி வில் ஸ்டார்ட் இன் வீக் ஆர் 2 அந்த மாதிரி ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். பிரியாணி மேக்கிங் எப்படி ப்ரோ? இது வந்து கேஸ் அடுப்பு சரிங்களா? அது எப்படி ப்ரோ? அதை பற்றி இல்லை, நாங்கள் வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எடுத்தோடனே நாங்கள் வந்து கிரவுண்ட் ரூட் லெவலில் நாங்கள் ஒர்க் பண்ணோம். எப்படி என்ன மாதிரி டேஸ்ட் கொடுக்கலாம், லைக் ஹைதராபாடி ஸ்டைல் கொடுக்கலாமா, ஆந்திரா ஸ்டைல் கொடுக்கலாமா, இல்லை மெட்ராஸ் ஸ்டைல் கொடுக்கலாமா அப்படின்ட்டு. தென் வி வாண்ட் வித் மெட்ராஸ் ஸ்டைலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எங்களுக்கு வந்துச்சு. அதுக்கு மெட்ராஸ் ஸ்டைலில் போகிறோன்னா ஆத்தென்டிக் ஹோல் ஃப்ளேவர் மெட்ராஸ் ஸ்டைலில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அது நம்ம விறகடுப்பில் போகலாம். கேஸில் போனால் அந்த டேஸ்ட்டும் அந்த ஒரு இது கன்சிஸ்டன்சி ஒரு டெக்ஸ்சர் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தம் பிரியாணி பேர் வச்சிருக்கீங்க. அதனால இது தம் பிரியாணி தானே? தம் தான் போடுவோம். விறகுல தம் போட்டு தான் நம்ம இறக்குவோம். இறக்க சொல்ல அது ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராப்பராக அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதுக்கு நம்ம யார் நம்ம சூஸ் பண்ணலாம், லைக் என்ன ஒரு இது பாய் நம்ம சூஸ் பண்ணலாம். பாய்க்கு தான் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதிரி பிரியாணி நம்மளுக்கு தெரியும். அதனால் நிக்கால ஒரு என்ன பிரியாணி நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த பிரியாணி நம்மளுக்கு செய்கிறாங்க.
செய்கிறாரு பாய், ஈசாக் பாய்னு ஒருத்தர் செய்கிறாரு. அவரோட டேட்ஸ் கிடைக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு 2 இயர்ஸ்க்கு நாங்கள் அவருக்கு வெயிட் பண்ணுறோம் அவர் செய்கிறதுக்கு. ஸோ ஆமாம், அவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அது எல்லாமே கொஞ்சம் மாதிரி லாஜிஸ்டிக்ஸ்லாம் ஒன்றா வந்த உடனே இட் மேட் இட் ஹேப்பன். அதுவே இட் ஒர்க் இட் அவுட். ஸோ நாங்கள் அந்த மாதிரி தான் இந்த பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியோட கத்திரிக்காய் உங்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். கத்திரிக்காயில் நம்ம வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அது தெரியும் உங்களுக்கு, இது வேறு ஸ்டாண்டிங் அவுட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஆத்தென்டிக்காக இந்த மெட்ராஸ் ஸ்டைலில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி தான் இங்கே செய்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது விறகடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம். அந்த அரிசி வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். பீசஸும் ரொம்ப ஹை குவாலிட்டி பீசஸ், சிக்கன் பீசஸ் மட்டன் பீசஸ் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த பிரியாணி கடைசியில் நம்ம தம் கட்டி இறக்க சொல்ல நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி பார்க்க. தேங்க்யூ. நான் உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆறுமுகம். எங்கேருந்து வரீங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் குவார்டர்ஸ்லேருந்து வரேன். ஐஏஎஸ் ஐபிஎஸ் குவார்டர்ஸ்லேருந்து வரேன். ஓகேண்ணா. பிரியாணி எப்படிண்ணா இருக்கீங்க? பிரியாணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, இந்த செட்டப்பில் பார்த்தா உங்களுக்கு சின்ன வயசு நாமல வருது ட்ரெயினில்? கண்டிப்பாக இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் எனக்கு தோணுது. அந்த ஆம்பியன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, இதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் ப்ரிஃபர்? கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையில் வந்து அந்த எண்ணெய் பசை வந்து இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது. சின்ன பசங்களாம் பார்த்தாங்கன்னா சமையல் கண்டிப்பாக ப்ரோ நல்லா இருக்குது. ஓகே, தேங்க்யூ ப்ரோ. ஓகே, தேங்க்யூ. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் பிரியாணி வாங்கியிருக்கோம். இங்கே ஆல்ரெடி நம்ம சிக்கன் பிரியாணி இருக்குது. பட் மட்டன் பிரியாணி இருக்கும்போது எதுக்கு சிக்கன் பிரியாணி சொல்லிட்டு மட்டன் கோச்சிக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம மட்டன் பிரியாணி வாங்கிட்டோம். ஸோ பிரியாணி பாருங்களேன், நல்லா உதிரியாக சூப்பராக இருக்குது. அரிசிலாம் பாருங்கள், நல்லா உதிரியாக வேறு லெவலாக இருக்குது. நல்லா கிரெயின்ஸே போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் நம்மளுக்கு சிக்கன் 65 வந்துருச்சு. இதா ஸோ நம்ம வந்து எப்போயுமே ஃபஸ்ட்டு பிரியாணி தான் ட்ரை பண்ணோம். ஸோ பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நல்லா கொழுப்பு பீஸ் போட்டிருக்காங்க மட்டன் பிரியாணியில். ரொம்ப நாளாக வந்துட்டு நம்ம வந்து எந்த கடையிலையுமே வந்து வீட்டிலே கூட வந்து ரொம்ப நாளாக வந்து நான் மட்டனே ட்ரை பண்ணல. ரொம்ப நாள் கழிச்சு மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணுறதுனால வேறு லெவலாக இருக்குது. அண்ட் அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா மட்டனோட வாசம் உள்ள வேறு லெவலாக இருக்குது கைஸ். அது சொல்லி ஆகணும். சாப்பிட்டோன்னே தெரியுது அந்த மட்டனோட ஃப்ளேவர். நான் மட்டனோட ஒரு பீஸ் கூட நான் வாயில் வைக்கல, ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா மட்டனோட ஃப்ளேவர் சூப்பராகவே தெரியுது இந்த பிரியாணிக்குள்ளே. ஸோ தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக இருக்குது. அண்ட் ரைத்தாவை பற்றி சொல்லணும்னா நல்லா தயிர் போட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னா தயிரே போட மாட்டாங்க. தயிர் போடாமல் வெறும் அந்த வெங்காயத்தில் இருக்க அந்த தண்ணியை நல்லா பிசிக்கு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தயிர் போட்டிருக்காங்க. அண்ட் அந்த அண்ணா சொல்லியிருப்பார் வேறு லெவலாக இருக்கும் எங்களோட பிரிஞ்சால் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ இப்போ வந்து நம்ம மட்டன் பீசஸை ட்ரை பண்ணோம். மட்டன் பீசஸ் பாருங்களா, மட்டன் பீசஸ்லாம் நல்லா மெதுவாக இருக்குது கைஸ். பாருங்களா, அப்படியே மாவாக இருக்குது. ஸோ மட்டன் பீஸை ட்ரை பண்ணுவோம் எப்படின்னு பார்க்கலாம். ஷூராகவே சொல்லணும்னா நல்லா வெந்திருக்கு. மண்டை கிராப் ஆகிறதுக்கு ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. நான் ஒருத்தால கேமரா செட் பண்ணிவிட்டு நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஆங்கிள் கொஞ்சம் மோசமாக இருக்கும், மன்னிச்சிக்கோங்க. பட் பிரியாணி ஸோ இவ்வளோ தேடி வந்ததுக்கு நம்மளுக்கு வந்து பிரியாணி ஒர்த்து தான். அண்டு நம்மளுக்கு வந்து இந்த டைப் ஆஃப் எலும்பு கிடைக்கிறதுனா அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. கிடச்சிருக்கு. எனக்கு இந்த எலும்பு ரொம்ப பிடிக்கும், மூட்டை எலும்பு. பிரியாணி வேறு லெவலில் இருக்குது. நான் இன்னும் ரைத்தா பக்கம் போல் பிரிஞ்சால் பக்கம் போல் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ரைத்தா வச்சு ஒரு பைட் போடலாம். ரைத்தாவில் வந்து நல்லா முள்ளங்கிலாம் போட்டிருக்காங்க. இதுதா முள்ளங்கிலாம் போட்டிருக்காங்க. நல்லா அது ஒரு ஃப்ளேவரிஷாக இருக்குது, நல்லா இருக்குது. கேரட்டு முள்ளங்கி அந்த மாதிரி போட்டாலே வந்து ரைத்தாவில் வந்து டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி தரும். இதில் போடவும் செம்மையாக இருக்குது. நம்ம பிரிஞ்சால் சட்னி வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ பிரிஞ்சாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அந்த எண்ணெயோட வேறு லெவலில் இருக்குது. கத்திரிக்காயெலாம் நல்லா முழுசாகவே இருக்குது. ஸோ அதை போட்டு அப்படியே ஒரு பைட் போயிடுவோம். உள்ளே போட்டிருக்க அந்த வேறக்கடலை டேஸ்ட்டோட வேறக்கடலை ப்ளஸ் அந்த மசாலாஸ்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது எப்படி நான் ஒரு ஆளை முழுசாக காலி பண்ணுவேன்னா தெரியல. எப்படியோ காலி பண்ணுறோம். ஏன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம நாக் அவுட் பண்ண தான் வந்துடுவோம். அதனால் நாக் அவுட் பண்ணிட்டு தான் வரும். நம்மகிட்ட சிக்கன் 65 கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ரிவ்யூ பண்ண தான் கேட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் வந்து டேஸ்ட் பண்ண தான் நான் கேட்டேன். ஸோ ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 பீசஸ் மேலேயே தருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 80 ருபீஸ். ப்ரோ
இது 80 தானே ப்ரோ? இது சொல்லலை, யூஸ்வலாக சொல்கிறேன். யூஸ்வலாக 80 ஓகே ஓகே ப்ரோ. ஸோ சிக்கன் 65 யூஸ்வலான ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்க்க வந்து கொஞ்சம் வந்திருக்காங்க. ஸோ பிளேட் ஃபுல்லாக நல்லா 8 பீஸுக்கு மேலே தருவாங்க. எனக்கு இது போதும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். ஸோ பிரியாணி ப்ளஸ் சிக்கன் 65 ட்ரை பண்ணேன். சாரி, நல்லா இன்றைக்கி வந்து போன்லெஸ் பீஸ் கிடைக்கல, எப்பவுமே வந்து போன்லெஸ் பீஸ் தான் போடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நல்லா சுட இருக்கா, ஆனால் நம்மளால் எடுக்க முடியல. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பிரியாணி நான் ஒன்றும் முடிக்க போகிறேன், சாப்பிட்டு முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். அது ரைத்தா பற்றி சொல்லணும்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் நல்லா உதிரியாக போட்டு சும்மா மாசா பண்ணியிருக்காங்க. சிக்கன் 65 வந்து வேறு லெவலில் இருக்குது, அந்த நல்லா வெந்திருக்கு. அண்ட் மட்டன் பீசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அது வேக விட்டாதான் என்ன, அதெல்லாம் வந்து கனமான ஒரு மீட்டு. ஸோ அது வந்து நல்லாவே வந்திருக்கு, நல்லா பூ போல் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. மஸ்ட் ட்ரை. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வேறு லெவலான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் மீ. பிஹைண்ட் த கேமரா இந்த வாட்டி நான் தான். வேறு லெவலான ஒரு வீடியோவில் பார்க்கலாம், மாசான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ். இன்ஸ்டாகிராமை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே கொடுக்குறேன், இல்லாட்டி இந்த வீடியோ ஓடும் போது இந்த சைடில் ஓடும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வேறு லெவலான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய். பாருங்கள் பிரியாணி கைவிட, ஆனால் எண்ணெயும் அவ்வளோவா இல்லை, அதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். எண்ணெயும் அதிகமாக இல்லை, சூப்பராகவே இருக்குது. ஸோ வேறு லெவலான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ்.